ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் லிட்டில் பிரின்சஸ். நான் படித்து தெரிஞ்சுக்கிட்ட ஒரு கதையை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். துணிந்தவர் வெற்றி கொள்வர். ஒரு ஸ்கூலில் ஒரு ஆசிரியர் ஒரு போட்டி அறிவிக்கிறாரு. அது என்னென்னா, ஒரு கிளாஸ் ரூம்குள்ளே ஒரு பாக்ஸ் இருக்கும். அந்த பாக்ஸை யார் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தள்ளின்னு போகிறாங்களோ அவங்க தான் வெற்றியாளர்ன்ட்டு ஒரு போட்டி அறிவிக்கிறாரு. மாணவர்கள் எல்லாரும் ஆவலாக இருக்காங்க, என்னடா பாக்ஸ் அதுன்ட்டு. அதுக்கப்புறம் அந்த பாக்ஸோடைய சைஸை பார்த்தோன்னே சில பேர் நம்மளால் தள்ள முடியாதுன்ட்டு விலகிக்கிறாங்க. சில பேர் நம்மளால் தள்ள முடியலன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பார்த்து சிரிப்பாங்களேன்ட்டு சில பேரும் விலகிக்கிறாங்க. ஆனால் ஒரே ஒரு பொண்ணு மட்டும் என்னால் இது முடியும்ன்ட்டு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு ஈஸியாக தள்ளின்னு போகிறான். அதுக்கப்புறம் எல்லா மாணவர்களும் ஆச்சரியப்பட்டு அவங்க ஆசிரியர்கிட்ட போய் கேட்குறாங்க, எப்படி அவளால் மட்டும் அவ்வளோ பெரிய பாக்ஸை எப்படி ஈஸியாக தள்ள முடிஞ்சிச்சு அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதுக்கு அந்த ஆசிரியர் சொல்கிறாரு, பசங்களா உங்களால் முடியாதுன்ட்டு நீங்கள் தள்ளாமல் முயற்சி பண்ணாமல் விட்டுட்டீங்க. ஆனால் அவள் மட்டும் முயற்சி பண்ணி அந்த பாக்ஸை தள்ளிட்டா. ஏன்னா அந்த பாக்ஸ் காகிதத்தால் ஆன பாக்ஸு. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோன்னா, தோல்வியின் அடையாளம் தயக்கம், வெற்றியின் அடையாளம் முயற்சி. துணிந்தவர் தோற்பதில்லை, தயங்கியவர் வெற்றி பெற்றதில்லை. நம்ம விதைக்கும் ஒரு விதையும் முயற்சி பண்ணி அது மண்ணை பிறந்துக்கிட்டு வருது. அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலும் நம்ம முயற்சி பண்ணி வரணும். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பாய்.